ஹே காய்ஸ், ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் வச்சு லவ் பேர்ட் ஸ்விங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் கலர்ட் ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் வேணால் பிளெயின் வேணால் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஸ்டிக் ஆகிறதுக்கு ஒரு கிரிப் வர்றதுக்காக பிளெயின் ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு பின்னாடி ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு 2 லைனுக்கு உள்ளன வந்து முனையில் ஒரு கொஞ்சமாக க்ளூ தடவி அதை ஷேர் பண்ணிவிட்டு 2 கோல்டன்ஸ் அண்ட் ஒரு பேர்ல் போட்டு ஒரு செயின் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் எந்த பீட்ஸ் வச்சாலும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது அழகாக தெரியுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 2 செயின்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்புறமா நம்ம செஞ்சு வச்ச அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் முனையில் 4 ஓட்டை போட்டு அதில் வந்து நம்ம அந்த செஞ்சு வச்ச செயினை வந்து டை பண்ணி வச்சுடுங்க. அப்புறம் இந்த 2 செயினுமே ஜாயின் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டிக் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் இதோட 2 சைடு நாட் போட்டு விட்டுறலாம். இல்லை என்ன மாதிரி ஸ்டிக் போடணுன்னா அதுக்கும் 2 நாட் போட்டு நடுவில் ஒரு ஸ்டிக் போட்டு அந்த ஸ்டிக்கோட அந்த 2 நாட்டை டை பண்ணிடுங்க. அப்புறம் அந்த ஸ்டிக்கோட நடுவில் ஒரு நாட் போட்டுட்டிங்கன்னா நம்மளோட லவ் பேர்ட் ஸ்விங் ரெடி ஆகிடும். ஓகே காய்ஸ், see you in my next video. கேஜில் ஸ்விங் மாட்டியாச்சுங்க. ஓகே காய்ஸ், பை பாய்.